இல்லையா கட்சி போடுவோன்னு சொல்லு. நான் கடுப்புல இருக்கிறேன்றேன், நானே சொல்றேன், நான் கடுப்புல இருக்கிறேன்னு சொல்றேன். இவங்க இல்லைன்னா நாங்க இப்பதான் எங்க இருப்போம் சொல்லு. மோட்டர் இந்த மோட்டருக்கு எத்தனை தடவை போறான்னு தெரியுமா? அந்த ஒரு லேடி வருது மறுபடியும் புடுங்குது, மறுபடியும் வருது புடுங்குது, புடிங்கன்னு போகுது. அப்ப இங்க இருக்கிறவங்க மனசாலா தெரியலையா? உள்ள மட்டும் மனசால் இல்ல மிருகம், அந்த சைடு இருக்கிறவங்க மனசாலா? ஜென்ஸும் கூட விட்டுருவாங்க, லேடிஸ் எல்லாம் ரொம்ப கடுப்புல இருக்கிறாங்கன்னு சொல்லி போடுங்க. பேரு வேணும்னாலும் அப்படியே பப்ளிக்கா தரேன். என் பேரு ரேவதி. இல்ல நைனா இப்ப சொல்றத கேளு. அதுதான் லேடிஸ் எல்லாம் பேசாம இருக்கிறோம். பேசிட்டு வச்சுக்கோ அப்படியே பொங்கிடுவோம். ஏன்னா ரொம்ப கடுப்புல இருக்கிறோம். ஜென்ஸ் எல்லாம் போயிடுவாங்க, லேடிஸ் எப்படி இருக்கும் நீங்க நேத்து. கடந்த ஒரு வாரமாகவே சென்னையானது மழைநீரில் மூழ்கி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மக்கள் பலரும் திமுக அரசு மீது கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். அந்த வகையில்தான் சென்னையை சேர்ந்த மூதாட்டி ஒருவர் திமுக மீது உள்ள கோபத்தில் திமுக காரன் எவனாவது ஊருக்குள்ள வந்தா கொரவலைய கடிச்சு துப்பிடுவேன் என்றும் செம்ம கடுப்பில் இருக்கிறோம் என்றும் கொந்தளித்துள்ளார். மேலும் எங்கள் ஏரியாவில் இருக்கும் மோட்டரை பிடுங்கிட்டு போய் பணக்காரன் இருக்கிற ஏரியால இருந்து தண்ணியை எடுக்கிற எங்களை பார்த்தா மனிதர்களா தெரியவில்லையா என்றும் சீறியுள்ளார். பொதுவாகவே திமுகவானது மழைநீர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் போட்டுள்ளோம் என்றும் எந்த ஏரியாவிலும் தண்ணீர் தேங்காது என்றும் அறிவித்திருந்தது. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக பல இடங்களில் அதிகளவிலேயே தண்ணீர் தேங்கியுள்ளது. மேலும் மக்கள் உணவின்றியும் குடிநீரின்றியும் தவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் உங்களின் 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் எங்கே சென்றது என்றும் அதை ஆட்டைய போட்டுட்டீங்களா, அதிலும் ஊழல் செய்து விட்டீர்களா என திமுகவை பார்த்து சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் இனி திமுகவுக்கு ஓட்டே போட மாட்டோம் என்று மக்கள் முடிவெடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.